பார்க்கும்போது ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர இன்டென்ஸா வந்து அவரோட ஆக்டிங் இருக்கு, ரன்பீர் கபூரோட ஆக்டிங். நீங்க அந்த கொஞ்சம் பார்ட்லயும் உங்களுக்கு பயங்கரமா அந்த ஒரு ஃபியூ சீன்ஸே வந்து இந்த இன்டென்சிட்டி எந்த அளவுக்கு சேலஞ்சிங்கா இருந்தது? என்னாச்சுன்னா ஒரு சாரி கேமரா சாரி பார்க்குறேன் சுவாமி. ஓகே, என்னாச்சுன்னா ஒரு பெரிய இன்டென்ஸ் சீனில் வந்து த மோஸ்ட் இன்டென்ஸ் எக்ஸ்பிரஷன் எடுத்துட்டு வந்து ட்ரெய்லர்ல வச்சிருக்காங்க. ஸோ அது பார்த்துட்டு சடனா ஓகே வாட் இஸ் ஹேப்பனிங்னு யூ ஸ்டார்ட் திங்கிங் லைக் தட். But of course the trailer has to say a story on itself, so adukku da like the expressions are seeming so intense, but it also like when